ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அகிலாஸ் ஹோம் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் கிரேவி. சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் கிரேவி செய்ய முதல்ல 1 கிலோ சிக்கனை எடுத்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் இதை நல்லா அலசிக்கலாம். ஏன்னா இது நல்லா அலசினோம்னா இதில் இருக்கிற ஒரு கவிச்சி ஸ்மெல்லு போயிடும். மஞ்சள் தூள் போடாமல் இது பண்ணோம்னா சிக்கனும் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அதே சமயம் நம்ம அந்த கழுவுன இடம் எல்லாமே ரொம்ப ஸ்மெல்லு ரொம்ப சூறை அடிக்கும். அதுக்காக நம்ம மஞ்சத்தூள் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், சிக்கனை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலாவுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். மசாலாவுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய பூண்டாக இருக்கிறதுனால இது ஒரு 8 பல் பூண்டு, ஒரு 10 பல் பூண்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு இஞ்சி, ஒரு நம்ம பெருவிரல் சைஸுக்கு ஒரு இஞ்சியை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாம் மிக்சியில் நம்ம அரைச்சிக்கணும். இப்போ மசாலாவுக்கு தேவையான இன்னொரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், இது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு, பட்டை ஒரு 5, கிராம்பு ஒரு 4, சோம்பு ஒரு டீஸ்பூன், கசகசா ஒரு டீஸ்பூன், இது கூட ஒரு 2 ஏலக்காய் வச்சுக்கலாம். இதை ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி அரைச்சிக்கணும். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு நம்ம அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ண வேண்டிய ஐட்டங்களெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். முதல்ல மிளகு போட்டு மிளகை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா மிளகு சூடாகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் மிளகு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். இந்த டைமில் பட்டை கிராம்பு ரெண்டையுமே போட்டுக்கலாம். ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ மீதி இருக்கிற சோம்பையும் கசகசாவையும் நம்ம போட்டுக்கலாம். இது மீடியம் ஃப்ளேமில் சிம்மில் வச்சுக்க வறுத்துக்கலாம். ஏன்னா இனி இந்த கசகசாவும் சோம்பும் சீக்கிரம் வறுபட்டுரும். அதனால் ஏற்கனவே கடாய் சூடாக இருக்குது. இதெல்லாமே வறுபட்டுட்டனால இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிம்மில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான இது ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி வச்சுக்கலாம். இப்போ வறுத்த நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண மசாலாவெல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டேன். இதை இனி ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இந்த மசாலாவை வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மசாலாவுக்கு எடுத்து வச்சோம் பார்த்திங்களா. இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, இது எல்லாமே நம்ம இதை ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், பேஸ்ட்டு ஸ்மூத்தாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இனி வாங்க சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாய் எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அது கூடவே கழுவி வச்சுருக்கிற சிக்கன் பீஸ்லாம் போட்டுக்கலாம். இது நான் எண்ணெயில் ஏன் இந்த உப்பும் மஞ்சத்தூளும் போடுறேன்னா, சிக்கன் வந்து வேகிற வரைக்கும் உடையாமல் இருக்கும். ஒரு சில சமயங்களில் பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக ரொம்ப நல்லாவே இருக்காது. உடையாமல் கிரேவிக்கு உங்களுக்கு நல்லா உடையாமல் வரணுன்னா நீங்கள் இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ நேரம் இந்த மாதிரி எண்ணெயில் மஞ்சள் உப்பு கலவையில் கலக்கணுன்னா, நல்லா பரட்டி விடணுன்னா, இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கலர் மாறிடும். எல்லோ கலர் வந்து நம்ம எல்லோ மஞ்சள் தூள் போட்டு கழுவி இருக்கிறதுனால அந்த கலர் வருது. இருந்தாலும் உங்களுக்கு அது பார்த்திங்கன்னா பாருங்க நல்ல எல்லோயிஷாக வந்துடும். ப்ளஸ்ஸு வந்து அந்த ரா இது தெரியாது, பச்சையாக இருந்த தெரியாமல் இது வந்து நம்மளுக்கு நல்லா பரட்டிக்கணும். இப்போ பார்த்தீங்களா எல்லா பீசஸுமே கலர் மாறிடுச்சு. அந்த பச்சையாக இருந்தது மாதிரி ஃப்ளஷ் எல்லாம் ஒரு மாதிரி இந்த எல்லோ கலந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் பாருங்கள், இந்த பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு தக்காளி பழம், 2 தக்காளி, சின்னதாக 2 தக்காளி எடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம கிரேவிக்காக செய்கிறதுனால கிரேவி வந்து உங்களுக்கு கொஞ்சம் தக்காளியெல்லாம் கூடுதலாக போட்டால் தான் கிரேவி நல்லாயிருக்கும். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு, அதையும் இது கூடவே போட்டுக்கிறோம். இந்த பேஸ்ட்டெல்லாம் போட்டாச்சு. இனி இதுக்கு தேவையான மசாலா போடணும். அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போடணும் காரத்துக்கு.
இது கூடவே நான் ஈஸ்டர்ன் சிக்கன் மசாலா தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். நான் வந்து இந்த மசாலா யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு இப்போ ஈஸ்டர்ன் சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். நான் இந்த மசாலா போடுறேன். உங்களுக்கு என்ன மசாலா தேவையோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன பிராண்டு வேணுமோ அது உங்களுக்கு தேவைக்கு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மசாலா கலவையில் நல்லா ஒரு பெரட்டிட்டு கூடவே நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்ச பார்த்திங்களா அந்த இதில் அந்த மிக்ஸி இதில் இருக்கிற விழுது எல்லாமும் சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்திக்கிறோம். தண்ணி சேர்த்தி நல்லா இந்த இது வந்து நல்லா வேகட்டும். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் போல் கருவேப்பிலை தழை தூவிக்கலாம். இந்த மசாலாவில் கருவேப்பிலை தழை கொஞ்சம் போடும்போது அதனோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளஸ் கருவேப்பிலை தழை உடம்புக்கும் நல்லதுங்கிறதுனால கருவேப்பிலை தழை ஆட் பண்ணியிருக்கணும். கூடவே கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழையை வேகும்போது ஃபைனலாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி தழை போடுவோம். இப்போ வேகும்போது கொஞ்சம் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்குது. ஆல்மோஸ்ட் சிக்கன் நல்லா குக் ஆகிட்டுருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் சிக்கன் குக் ஆகிடும். கிரேவி நல்லா இதாகிடுச்சு. பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா மசாலா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இந்த கிரேவியை இறக்கிக்கலாம். சுவையான சிக்கன் கிரேவி என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு உங்கள் கமெண்ட் செக்ஷனில் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.